நான் உங்கள் இந்துங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹிஸ்ட்ரி லெசன் எடுத்துருந்தோம், அதோட நோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நான் வீடியோ போடல, ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்று நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். ஸோ அதனால் வந்த டயர்டில் நான் மறந்துட்டேன் வீடியோ போடுறதுக்கு, சாரி. ஸோ இப்போ ஹிஸ்ட்ரி நோட்ஸ் எடுத்துருக்கேன். இப்போ நம்ம போகலாம். Decreasing words, sources, inspirations, monuments, medieval India, coins, development, silver tanka, Rajput King Valur, Indian trade, Delhi. ஸோ இதுதாங்க டிக்ரேஷன் வேர்ட்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதா. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கு போகலாம். ஸோ இப்போ ஆன்சர் ஃபார் ஃபாலோவிங். வாட்டர் சோர்ஸ் நான் ஒரு கொஷின் தாங்க எழுதியிருக்கேன், பாருங்கள். வாட்டர் சோர்ஸ். சோர்ஸ் ஆர் கிளாசிஃபைடு டூ பார்ட்ஸ். அதாவது சோர்ஸ் ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. அதான் ப்ரைமரி சோர்ஸ், செகண்டரி சோர்ஸ். ப்ரைமரி சோர்ஸ்னால் என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணிருக்க பொருள் தாங்க ப்ரைமரி சோர்ஸ். செகண்டரி சோர்ஸ்னால் என்ன அப்படின்னா, ஒரு ராஜாவை பற்றி இன்னொருத்தவங்க நம்ம சாதாரண மக்களாக எழுதியிருக்கிறது தான் செகண்டரி சோர்ஸ். ஸோ வாங்க இப்போ படிக்கலாம். வாட்டர் சோர்ஸ். சோர்ஸ் ஆர் கிளாசிஃபைட் இன்டு டூ பார்ட்ஸ். பிரைமரி சோர்ஸ், செகண்டரி சோர்ஸ். Primary source, inscriptions, monuments and coins available them. Secondary source, literary works, scrollings, biographic and autobiographic. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஆன்சர் தான் ஃபாலோவிங். இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் ஆன்சர் தான் ஃபாலோவிங்க்கு போகலாம். ஸோ வாட் இஸ் செகண்ட் கொஷின். வாட் இஸ் இன்ஸ்பிரிகேஷன். இன்ஸ்பிரிகேஷன் ஆர் ரிட்டர்ன். இது என்கிராவ்ட், சாரி கிளியர் தெரியல, என்கிராவ்ட் ஆன் சாலிட் சர்ஃபேஸ் சச் ஆஸ் ராக், ஸ்டோன், டெம்பிள், வால்ஸ் அண்ட் மெட்டல்ஸ். இன்ஸ்பிரிகேஷன்னா என்ன அப்படின்னா, நம்ம பழைய காலத்து முன்னோர்கள்லாம் எழுதி வச்சிருக்கிற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இருங்க உங்கள்கிட்ட நான் பிக்சரை காமிக்கிறேன். ஸோ இது அதுக்கடுத்தது இது. ஸோ இதுதாங்க இன்ஸ்பிரிகேஷன். ஸோ இன்ஸ்பிரிகேஷன் பாருங்கள், இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஹார்ட்ஸுக்கு போகலாம். நம்ம வாட் இஸ் ரிலிஜியன் லிட்ரேச்சர். ஹார்ட்ஸ் நான் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக தான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். டெவனேஷனல், இது MOVEMENTS மூமெண்ட்ஸ். இன் சவுத் இந்தியா லேட்டர் இன் நாட் ரிசல்ட் இன் டெவலப்மெண்ட் ஆஃப் பாக்கி ஆர் டெவனேஷனல் லிட்ரேச்சர். ஸோ இதுதாங்க ஹார்ட்ஸு, நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அப்போவே நோட்ஸ் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமான தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் ஈஸியாக தான் நோட்ஸ் எடுத்திருக்கேன் புக்லேருந்து. ஸோ இப்போ நீங்கள் எழுதிக்கணுன்னா வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் டீட்டெயில் எடுக்க முடியல. ஸோ நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் எடுக்க முடியல. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. ஸோ அதுக்கு பதிலாக இப்போ மைண்ட் மேப் இருக்குது, நிறைய இருக்குது, அதுக்கு நம்ம போகலாம். எக்ஸப்ட் டீட்டெயில் தவிர நம்ம எல்லாத்துக்குமே போகலாம். பார்த்தீங்கன்னா மைண்ட் மேப்பு கொஞ்சம் கொச்சம் தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லெசன் நேமு, அதுக்கடுத்தது சோர்ஸ், ப்ரைமரி சோர்ஸ், செகண்டரி சோர்ஸ், அதுக்கடுத்து இன்ஸ்பிரிகேஷன், ராக்ஸ், ஸ்டோன்ஸ், அதுக்கடுத்து மேலே பார்த்திங்கன்னா மோனமெண்ட்ஸ், டெம்பிள், பேலஸ், அதுக்கடுத்தது காயின்ஸு, ராயல் எம்ப்ரம், பிளேஸ். ஸோ அவ்வளோதான் மைண்ட் மேப்பு. ஸோ அவ்வளோதான், லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற நோட்ஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இப்போது அவ்வளோதான் வீடியோ. ஸோ பாய்.